நம்ம கிட்ட நிறைய பேர் கேக்குறாங்க, கேரளால ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி எப்படி இந்த சீக்கிரத்துல இந்தியா முழுக்க விளங்குது? இது ஒரு நாள்ல நடந்த விஷயம் இல்ல. இந்த கம்பெனிக்கு இப்போ ஆல்மோஸ்ட் 30 வருஷம் ஆகுது. ஆனா 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க இந்தியால ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேட்லயும் ரீச் பண்ணிட்டோம். இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் ஆர்டிக்கோட மொனார்க் பில்லர் காக். நாங்க இந்த ப்ராடக்ட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பில்லர் காக் இந்தியால முதல்ல பார்க்கப்பட்டது. இது ஆர்டிக்கோட ஒரு புரட்சி மாதிரி ப்ராடக்ட். வேற பிராண்ட்ல நீங்க இத மாதிரி பார்க்கல. இது ஒரு யூசுவல் பில்லர் காக் இல்ல. இதோட பிக்கெஸ்ட் ஸ்பெஷாலிட்டி சிங்கிள் பீஸ் பாடி டிசைன். சாதாரணமா வேற பிராண்ட்ஸ் யூஸ் பண்றது 2 இல்ல 3 பார்ட்ஸா இருக்கும். ஆனா ஆர்டிக் தான் ஃபர்ஸ்ட் டைம்ல இந்த சிங்கிள் பீஸ் டிசைனை மார்க்கெட்ல கொண்டு வந்தது. சிங்கிள் பீஸ்னாலே ஜாயிண்டே இல்ல, கம்ப்ளைண்ட்னு சொல்ல விஷயமே இல்ல. உள்ள இருக்கிற ஃபிட்டிங்ஸ் எல்லாமும் ஃபியூட்டர்ன் இன்னர் செட்டிங்ஸ் தான். இது ஆல்ரெடி ஆர்டிக்கோட வேற சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸ்ல யூஸ் பண்ணிருக்காங்க. டியூரபிலிட்டி, ஸ்மூத் ஃப்ளோ அண்ட் லாங் லைஃப்க்கு இது நம்ம ட்ரஸ்டட் சாய்ஸ். லான்ச் ஆன டேலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ப்ராடக்ட் ஹாட் கேக் மாதிரி செல் ஆகியிருக்கு. நீங்க ஃபினிஷிங் பார்த்தா, டிசைன் பார்த்தா உடனே புரியும். இது மாதிரி குவாலிட்டி கொடுக்க முடியாது, ஆர்டிக் மட்டும்தான் முடியும். ஆர்டிக் மொனார்க் பில்லர் காக் ஒரு டேப் இல்ல, இது ஒரு எக்ஸாம்பிள். எப்படி ஒரு நல்ல டிசைனும் சூப்பர் குவாலிட்டியும் இருந்தா ஒரு பிராண்ட் இந்தியா முழுக்க ஃபேமஸ் ஆகலாம்னு காமிக்கிறது.